ஹலோ கைஸ், பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பஜாஜில் டாமினார் 400cc பைக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. அந்த பைக்கோட ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பைக் பார்த்தீங்கன்னா 2018 மாடல். இதோட ஓனர் வந்து சிங்கிள் ஓனர் தாங்க. பைக்கோட கண்டிஷன் வந்து சூப்பராகவே இருக்குது. இந்த பைக்கோட ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா TN83ல் இருக்குது. இந்த பைக்குக்கு இப்போ வரைக்கும் இன்சூரன்ஸ் கரண்டாக தான் இருக்குது. இன்னும் 1 இயருக்கு, இந்த இயர் டிசம்பர் மாதம் 2022 வரைக்கும் இன்சூரன்ஸ் கரண்டாகவே இருக்குது. இந்த பைக்கில் பார்த்தீங்கன்னா ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறதுனா ஃப்ரண்ட் வைசர் மாட்டியிருக்காங்க, ப்ளஸ் மொபைல் ஹோல்டரு வித் சார்ஜரோட மாட்டியிருக்காங்க. இந்த பைக்கோட டயர் பயன்லாம் பார்த்தீங்கன்னா 2 டயருமே பக்காவாக இருக்குது. நீங்கள் வாங்கினா சேஞ்ச் பண்ணணும் அவசியமே இருக்காது, சூப்பராகவே இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த பைக்கில் எந்த ஒரு சின்ன சின்ன இஷ்யூமே கிடையாது, சூப்பராக வச்சுருக்காங்க. இந்த பைக்கோட கலர் வந்து ஃபுல் பிளாக்கு. ஆனால் இதில் மேலே ஸ்டிக்கர் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் இந்த பைக்கோட கலர் வந்து ஃபுல் பிளாக். இந்த பைக்கோட வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேளுங்க, உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள்.